எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி சிக்கன் அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் இது ரெண்டையும் யூஸ் பண்ணி சூப்பரான சூப் வந்து செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்கிறது எப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் க்யூட் லைஃப் தமிழாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சூப் செய்கிறதுக்கு நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளியை வந்து இப்படி க்ராஸாக கட் பண்ணிவிட்டு சுடுதண்ணி வந்து அதில் சேர்த்து அப்படியே தக்காளியை வந்து மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் தக்காளியை தோல் உரிச்சிட்டு நம்ம வந்து இந்த தக்காளியை வந்து சூப்பில் சேர்த்துக்க போகிறோம். அதுக்காக அப்படியே தக்காளியை வந்து இந்த சுடுதண்ணியில் வச்சு மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த சூப்புக்கு தேவையானது என்னென்னு பார்த்துடலாம். பூண்டு வந்து ஒரு 10 பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், 2 பட்டன் மஷ்ரூம் வந்து கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு குடமிளகா கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் 2 பீஸ் சிக்கனை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எலும்பு இல்லாத சிக்கன். சும்மா 2 பீஸ் சிக்கன் இருந்தால் போதும். ஒரு 4-5 இந்த முட்டைக்கோஸோட லீஃபை வந்து நான் இந்த மாதிரி கையாலே சும்மா பிச்சு போட்டு வச்சுருக்கேன். இது சும்மா ரஃப்பாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் மெல்லிஸாக கட் பண்ணணும் அப்படின்லாம் தேவை கிடையாது. சும்மா ரஃப்பாக கட் பண்ணிக்கலாம். நம்ம இது எடுத்து சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இப்போது ஒரு வானலியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்து அது பாதி மெல்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்து வச்சுருந்த சிக்கனை வந்து அது கூட சேர்த்துக்கலாம். பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சு அப்படின்னா கருகி போன மாதிரி ஆகிடும். அதுக்காக நான் பாதி மெல்ட் ஆகிட்டு இருக்கும்போதே நான் வந்து சிக்கன் சேர்த்துட்டேன். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பட்டர்லேயே வந்து சிக்கன் நல்லா வெந்துடட்டும். குட்டி குட்டியாக கட் பண்ணி இருக்கிறதுனால அது ஈஸியாகவே வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணியும் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வேக வைப்போம். ஸோ இதை வந்து பட்டர் மெல்ட் ஆகிட்டு இருக்கும்போதே அதில் வந்து லைட்டாக சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போது சிக்கன் வந்து ஓரளவு வெந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம். அந்த பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருந்ததையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஓரளவுக்கு லைட்டாக வந்து ஃப்ரை ஆகி ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பொருளை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து சிம்மில் தான் வச்சு பண்ணணும். ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சிங்க அப்படின்னா வந்து இது வந்து கருகி போயிடும். ஸோ சிம்லேயே வச்சு பண்ணிவிடுங்க. இப்போ ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து பட்டை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் பட்டை மிளகாய் சேர்த்திங்கன்னா இது வந்து இன்னும் சூப்பராக இருக்கும் சூப் வந்து. ஸோ இப்போ இதையும் சேர்த்து வதக்கியாச்சு. நம்ம போட்ட பட்டர் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த குடமிளகாயும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் சீக்கிரமாக வேகும் அப்படிங்கிறதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து மஷ்ரூம் சேர்த்துக்கிறேன். சூப்பராக இருக்கும் இந்த சூப்பு வந்து. இப்போ டயட்டில் இருக்கவங்க வந்து இந்த சூப் குடிச்சிங்க அப்படின்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நமக்கு ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு கூட தோணாது. அதுக்காக தான் இந்த சூப் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த மஷ்ரூம் சேர்த்து வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ரஃப்பாக வந்து கையாலே பிச்சு வச்சுருந்தோம் இல்லையா முட்டைக்கோஸ், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. முட்டைக்கோஸை வந்து எப்போதுமே வந்து கொஞ்சம் பெருசாக போடுங்க. அதுதான் நம்ம இதில் வந்து கடித்து சாப்பிட்ற மாதிரி ஒரு பொருளாக இருக்கும். மற்ற எல்லாமே நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறதுனால அது தண்ணியோட தண்ணியாக மிக்ஸ் ஆகிடும். இந்த முட்டைக்கோஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம எடுத்து சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சூப்பரான ஒரு சூப் வந்து உங்களுக்கு ஈஸியாக செய்கிறது நான் எப்படின்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த சூப்பை வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சூப்பில் வந்து நான் மஷ்ரூம் இருந்ததுனால அது சேர்த்துக்கிட்டேன். அது இல்லைனா கூட பரவாயில்ல. நெக்ஸ்ட்டு வந்து குடமிளகா சேர்த்துருக்கேன். குடமிளகா இல்லாட்டி கூட பரவாயில்ல. வெறும் முட்டைக்கோஸ், சிக்கன், தக்காளி இது 3 யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு சூப் வந்து செய்யலாம். இதில் வெஜிடேரியன் சூப்பும் இருக்கும். அதையும் நான் இன்னொரு நாள் வீடியோவாக போடுறேன். இப்போ நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டும் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சுகரும் சேர்த்துருக்கேன். நீங்கள் டயட்டில் இருக்கீங்க, சுகர் வேணாம் அப்படின்னா சுகரை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் சுகர் சேர்த்திங்க அப்படின்னா இந்த சூப்பு வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். அதுக்கிடையில் நம்ம தக்காளியை வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தக்காளி நல்லா வெந்துருச்சு. தோல் உரித்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொதிக்கிற சூப்பில் வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே சேர்த்திங்க அப்படின்னா வந்து சூப் ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகிடும். அதுக்காக நான் லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். ரொம்பவே சூப்பரான சூப் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ தக்காளியையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கனும் நல்லாவே வெந்துடும். அந்த ரா ஸ்மெல்லு வந்து சிக்கனோட ரா ஸ்மெல்லாம் வராது. மற்ற புளிப்பு, காரம், ஸ்வீட்னஸ் எல்லாமே சேர்த்துருக்கோம். ஸோ சூப்பராக வந்து இந்த சிக்கன் நல்லா வெந்து எந்த ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக இந்த சிக்கன் சூப்பை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது
ஒரு பவுலில் இந்த சூப்பை வந்து நான் மாற்றிட்டேன். இந்த சூப் குடிக்கிறதுக்கு முன்னாடி பெப்பர் பவுடர் ஆட் பண்ணணும்னு தேவை கிடையாது. அதே மாதிரி கொத்தமல்லி புதினா சேர்க்கணுன்னு தேவை கிடையாது. இதிலே அந்த ஃப்ளேவரே வந்து சிக்கனோட ஃப்ளேவரே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்படி ராவாகவே குடிக்கலாம். இதிலே வந்து காரம், ஸ்வீட்னஸ், புளிப்பு எல்லாமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த சூப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு ஷேர் பண்ணுங்கள்.